நான் கொஞ்சம் சுகர் அதிகமாக தான் போட்டுப்பேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் கம்மன்னு வாசனைங்க, உளுந்தோட வாசனை, ராகியோட வாசனை எல்லாம் கம்மன்னு வருது. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம இதை ரீஃபில் பண்ண வேண்டியது, க்ளீன் பண்ணுற ஒர்க்கு, இல்லை மறுநாள் ப்ரீ பிளான், அதாவது ஃபுட்டு என்ன ரெடி பண்ண போகிறோம் பிள்ளைங்களுக்கு, வீட்டுக்காரவங்களுக்கு, அந்த மாதிரி வேலையும் செஞ்சிடலாம். இவ்வளோதாங்க.